சேனலுக்கான டெலிகிராம் சேனல் வந்து நம்ம வச்சிருக்கோம். அங்க வந்து ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ், என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ, அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ், அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ், அண்ட் ₹1 ஆஃபர்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா என்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்க போறோம். டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாருக்கெல்லாம் கேட்டீங்கன்னா, ஃப்ரீசரை இண்டிவிஜுவலா வேணும், கீழே இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து தனியா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கீழே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்னா அதுல வந்து வாட்டர் கேன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம், ஃப்ரூட்ஸ் வந்து வைக்கலாம், வெஜிடபிள்ஸ் வைக்கலாம், மாவு, இந்த மாதிரியான விஷயங்கள், ட்ரிங்க்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டோர் பண்றதுக்கு நம்ம கீழே யூஸ் பண்ணிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் எக், பிரெட், இதெல்லாமே டாப் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃப்ரீசருக்கான போர்ஷன் அது. சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கான ஃப்ரீசிங் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்கு, ஐஸ்கிரீம்ஸா இருக்கட்டும், இல்ல வாட்டர் கேன்ல ஐஸ் மேக் பண்றது, இல்ல வந்து ஐஸ் ட்ரேஸ் யூஸ் பண்ணி ஐஸ் மேக் பண்றது, இதுக்கு எல்லாமே அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரியான டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் மோர் தென் 200 லிட்டருக்கு மேல தான் கிடைக்கும். தாராளமா ஒரு வீட்ல 5 பேருக்கு மேல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரை இந்த மாதிரியான லிட்டர் கெபாசிட்டில நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதுலயே வந்து ஸ்மார்ட் இன்வெர்டர் ஆப்ஷன்ல கிடைக்குது. அந்த கம்ப்ரஸர் வந்து அதிகமா இன்வெர்டர்ல யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். மல்டி ஏர் ஃப்ளோ கூலிங் கொடுத்திருப்பாங்க. 10 இயர்க்கான வாரண்டி கம்ப்ரஸருக்கும் 1 இயர்க்கான வாரண்டி வந்து ப்ராடக்ட்க்கும் நம்மளுக்கு இந்த மாதிரி ரெஃப்ரிஜரேட்டர்ல கொடுக்குறாங்க. டோர் கூலிங் ஆப்ஷன், டோர் லாக் ஆன ஆப்ஷன், அதே மாதிரி ப்ராடக்ட் கூடவே நம்மளுக்கு ஸ்டார் ரேட்டிங்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ அதை பொறுத்து வந்து அது எவ்வளவு பவர் கன்சப்ஷன் பண்ணும் அப்படிங்கறத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அதிகமான ஸ்டார் ரேட்டிங்ஸ் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஆனுவலா ஆகக்கூடிய எனர்ஜி கன்சப்ஷன் வந்து ரொம்பவே குறையுது. ஃப்ரீசர் கெபாசிட்டி வந்து 60 லிட்டருக்கு மேல இருக்க மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா ஸ்மார்ட் கனெக்ட் ஃபீச்சரோட வருதான்னு பாருங்க. பவர் கட் ஆயிட்டு திரும்ப ஆன் ஆச்சுன்னா கூட இமிடியேட்டா ஸ்டார்ட் ஆகுற மாதிரி. 2 லிட்டருக்கான பாட்டில் ஸ்டோரேஜ் வந்து சைட் ரேக்ல வருதா, டோர்ல வைக்க முடியுமான்னு பாருங்க. எக்கான ட்ரேஸ் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. அதே மாதிரி டிஹியூமிடிஃபையர், ஹியூமிடிட்டி கண்ட்ரோலுக்கான ஆப்ஷன், ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் சைடுல கொடுத்திருக்காங்களான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. ட்விஸ்ட் ஐஸ் மேக்கருக்கான ஆப்ஷன், ஆன்டி ராட் பைட்கான ஆப்ஷன், இதெல்லாமே வந்து நமக்கு ரெஃப்ரிஜரேட்டர்ல கொடுக்குறாங்களான்றதை கண்டிப்பா செக் பண்ணிக்கணுங்க. ஒரு ரெஃப்ரிஜரேட்டர்ல நல்ல குவாலிட்டியான எல்இடிஸ் உள்ள பில்ட் பண்ணிருக்காங்களான்றதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய ரெஃப்ரிஜரேட்டர்ல உள்ள இருக்கக்கூடிய லைட் வந்து சீக்கிரமாவே போயிடுது. ஸோ அப்புறம் நம்ம ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் டபுள் டோர்ல சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இத்தனை விஷயங்களையும் நீங்க வந்து ரொம்ப டீடைலா பாத்தீங்கன்னா தான் நல்ல ப்ராடக்ட்டை உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸ்டார் ரேட்டிங்கை ஷோரா பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டபுள் டோர் மாடல் ரெஃப்ரிஜரேட்டர் லேட்டஸ்டா என்னெல்லாம் வந்திருக்குன்றது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல சாம்சங் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 255 லிட்டர் 2-star inverter force free model, auto defrost to stop ice buildup, refrigerators with digital inverter compressor, comes with spill proof toughened glass ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 25,090 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5,750 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல கோத்ரேஜ் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 255 லிட்டர் 2-star inverter force free model, comes with jumbo vegetable tray, anti microbial resistant and respiratory compressor கொடுத்திருக்காங்க. tough glass shell, 150 kg load bearing capacity ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 626 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல LG டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 3-star ஸ்மார்ட் எனர்ஜி எஃபிஷியன்ட் LED மாடல், comes with smart inverter compressor, multi airflow cooling and auto smart connectivity, stabilizer free operation of 100 volt to 310 volt வரைக்கும் வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 25,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2,134 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Whirlpool டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 265 லிட்டர் கெபாசிட்டி and 3-star rated refrigerator model, convertible freezer with 5-in-1 modes, adaptive intelligence technology AI ஓட வருது. 6th sense deep freeze டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 26,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5,810 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ஹையர் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 278 லிட்டர் 3-star டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல், comes with twin inverter technology, twist ice maker and large vegetable box, 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 27,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Third place la Loyal double door refrigerator பத்தி பார்க்க போறோம். 310 liter 3-star inverter force free refrigerator model, auto defrost function to prevent ice buildup, uniform cooling and freezer capacity 85 liters வரைக்கும் வரும், adjustable shelf and stabilizer free operation. Amazon அந்த product price 27,990 rupees க்கு செல் பண்றாங்க. 9.2 score ratings கொடுத்திருக்காங்க based on 49 verified reviews இருக்கு. Second place la Panasonic double door refrigerator பத்தி பார்க்க போறோம். 280 liter double door 3-star AI enabled refrigerator, inverter technology force free model, surround airflow and fresh vegetable basket இருக்கு. இதுல intelligent 6-stage inverter compressor கொடுத்திருக்காங்க. Amazon அந்த product price 30,590 rupees க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் அப்படினால score ratings and verified reviews கிடையாது. First place la Bosch double door refrigerator பத்தி பார்க்க போறோம். 290 liter refrigerator 4-star inverter force free model, on door water dispenser கொடுத்திருக்காங்க. Vario inverter compressor இருக்கு. Vita fresh with humidity controllerம் இருக்கு. Fresh sense air fresh filter and electric displayவும் இருக்கு. Amazon அந்த product premium அதனால 36,900 rupees க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட்னால score ratings and verified reviews கிடையாது. இப்போ நீங்க பார்த்த இந்த double door refrigerator பத்தி Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ description first கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா செக் பண்ணிக்கோங்க. மீடியம்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் அதுக்கு சைனிங் ஆஃப் விஜய் பாபா. See you have a nice day.